ஆர்ஜே ரோகிணி டாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த எபிசோட்ல நம்ம பேச போற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோசியல் மீடியாவை திறந்தாலே இந்த ரெண்டு பேருடைய வீடியோக்கள் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஃபேம்ல இருக்கு. எந்த பக்கம் வந்து ஷார்ட்ஸ் ஃபீட்ல பார்த்தாலும் சரி, இன்ஸ்டாகிராம் ஃபீட்ல பார்த்தாலும் சரி, நீங்க திரும்பும் திசையெல்லாம் இவர்களுடைய கல்யாண வைபோகம் அப்படிங்கறதா ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கேரளாவை சேர்ந்த கிரீஷ் வேணுகோபால் அண்ட் திவ்யா ஸ்ரீதர் ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா சின்னத்திரை நடிகர்கள். அங்க இருக்க மலையாள சீரியல் நிறைய அதுல வந்து நடிச்சு புகழ்பெற்ற நபர்கள். இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா திருமண பந்தத்துல இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த வீடியோ தான் கிட்டத்தட்ட 2 நாள் முழுக்க சோசியல் மீடியால வைரல் மெட்டீரியலா மாறி இருக்கு. ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம் தானே. இதுல வந்து வைரல் ஆகுறதுக்கும் கண்டென்ட் வந்து ட்ரால் பண்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு யோசிப்பீங்க. இரண்டு பேருக்குமே வந்து இது இரண்டாவது திருமணம். அதில் வந்து புதிய விஷயம் எதுவும் கிடையாது. ஏன்னா முதல் திருமண வாழ்க்கையில வந்து அவர்களுக்கு வந்து நிம்மதியோ இல்ல ஏதோ ஒரு சந்தோஷம் கிடைக்காத பட்சத்தில் அதை முறித்து கொண்டு 2வது திருமண பந்தத்துல இணையிறதுங்கிறது சாதாரண ஒன்றுதான். அதற்கு எதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம் அப்படின்னு ஒரு கேள்வியும் வரும். என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரீஷ் வேணுகோபாலுக்கு 49 வயது, திவ்யா ஸ்ரீதருக்கு 40 வயது. இப்ப 50 வயசுல இருக்கிறவங்களும் 40 வயசுல இருக்கிறவங்களும் 2வது திருமணத்தின் மூலமா அதை ரொம்ப கோலாகலமா விமரிசையா கிராண்டா அந்த மேரேஜை வந்து நடத்தி வச்சிருக்கிறது தான் இங்க ஊர்ல இருக்கிற எல்லாருடைய வைத்தறிச்சலுக்கும் மிகப்பெரிய காரணம் ஆயிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் கிளாரிஃபை பண்ணணும்னு நினைக்கிற விஷயம் என்னன்னா, அந்த கிரீஷ் வேணுகோபால் பார்ப்பதற்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஆஜானுபாகுவான ஒரு பாடி செட்டப்ல இருப்பாரு. நிறைய தாடி எல்லாம் வச்சுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் சால்ட் பேப்பர் லுக்ல தான் இருப்பாரு. அந்த தாடி இவ்வளவு நீளத்துக்கு இருக்கிறதுனால லுக் வைஸ் அவரை வந்து நிறைய பேர் என்ன நினைச்சிருக்காங்கன்னா 60 வயது மிக்க நபர் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி திவ்யா ஸ்ரீதரை பொறுத்த வரைக்கும் 40 to 45 இருப்பாங்க. ஸோ 60 வயசுல இருக்கக்கூடிய ஒரு ஆளு 40 வயசுல இருக்கிற ஒரு பெண்ணை வந்து 2வது கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி வந்து ஆட்டம் போடுறாரே அப்படிங்கறதான் டாக் ஆஃப் த டவுனா மாறிச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் கிளாரிபிகேஷன் என்ன அப்படின்னா, அம்பரு கிரீஷ் வேணுகோபாலுக்கு 49 வயசு தான் ஆகுது. இது வந்து முதல் கன்ஃபர்மேஷன். அதுக்கு பிறகு திவ்யா ஸ்ரீதர் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 40 வயசு ஆகுது. ஸோ 10 வருட இடைவெளியில் ரெண்டு பேரும் வந்து காதலிச்சு திருமணம் பண்ணிருக்கிறாங்க. இப்ப பிரச்சனை என்ன அப்படிங்கறத பாக்கலாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், கிரீஷ் வேணுகோபாலும் திவ்யா ஸ்ரீதர் ரெண்டு பேருமே நிறைய படங்கள்ல நடிச்சிருக்கிறாங்க, குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சிருக்கிறாங்க. பத்தரமாற்று அப்படிங்கிற ஒரு டிவி சீரியல்ல தான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல தான் அவங்களுக்குள்ள ஒரு பெட்டரான அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ஒரு விஷயத்த வந்து அவங்க ஃபேமிலி கிட்ட வந்து போய் கன்வின்ஸ் பண்ணதுக்கு பிறகு குருவாயூர்ல இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணர் கோயில்ல வச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேருக்குமே இது 2வது திருமணம் தான். இதுல இன்னொரு பியூட்டியான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, திவ்யாவுடைய முதல் கணவருக்கு பிறந்த 2 குழந்தைகளும் இந்த திருமணத்துல கலந்துகிட்டு அம்மாவுடைய கல்யாணத்தை ரசிச்சு பார்த்திருக்காங்க. சந்தோஷமா அவங்களுக்கான வாழ்க்கை இன்னும் அழகா வந்து மேம்பட்டு இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு இந்த திருமணத்துல வந்து சந்தோஷமா கலந்துகிட்டாங்க. இந்த வயசுல இந்த மாதிரி கல்யாணம் தேவையா அப்படிங்கிற மாதிரியான ட்ரால்ஸை வந்து நிறைய பார்த்ததுக்கு பிறகு திவ்யா ஸ்ரீதர் வந்து நொந்து போய் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னன்னா, எங்களோட கல்யாணத்தை சைலண்டா பண்ணாம 4 பேருக்கு சொல்லி பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். ஆனா எங்களுக்கு வந்த கமெண்ட்ல நிறைய பாசிட்டிவாவே கிடையாது. எதுக்காக இப்படி பண்றாங்க அப்படிங்கிறது சுத்தமா எனக்கு புரியலைங்க. கல்யாணங்கிறது அவ்வளோ பெரிய தப்பான விஷயமா? நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் கருத்தில் கொண்டுதான் இந்த 2வது திருமணத்துக்கு நாங்க ரெண்டு பேருமே முடிவு பண்ணோம். நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வரும் அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். ஆனா இவ்வளவு மோசமா வக்கிரமான கமெண்ட்ஸ் வரும் அப்படிங்கிறத நாங்க நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. திருமணம் அப்படிங்கிறது செக்ஸுக்காக கிடையாது. என் பிள்ளைகளை பாதுகாப்பாக நான் வளர்க்கணும். அவங்களுக்கு ஒரு தந்தை வேணும். என் கணவர் அப்படின்னு கூறுறதுக்கு எனக்கு ஒரு அடையாளம் வேணும். வாழ்க்கைங்கிறது வெறும் பாலியல் ரீதியான உறவுக்காக மட்டும்தான் அப்படின்னு யாராவது எழுதி வச்சிருக்கிறாங்களா? அப்படிப்பட்ட உறவு இல்லாம வாழவே முடியாதா? வாழ்க்கையோடைய ஒரே பார்ட்டு தான் அந்த பாலியல் ரீதியான உறவு. இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்களுடைய வயசை பத்தின கம்பாரிசன் பண்ணி நிறைய பேர் மீண்டும் மீண்டும் ரொம்ப மனசு நோகிறபடி பேசுறாங்க. இங்க வயசுங்கிறது எப்ப எதுல பிரச்சனையா மாறுச்சு? 60 வயசுல இருக்கிறவங்களோ 50 வயசு கிட்ட ஆனவங்களோ கல்யாணம் அப்படிங்கிற பந்தத்துல இணையறதுல இந்த சமூகத்திற்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டிருக்காங்க. ஃபைனலா ஒரு பாயிண்ட சொல்லியிருக்கிறாங்க. 1000 குடத்தோட வாயை கூட அடைச்சிட முடியும், ஆனா ஒரு மனுஷனோட வாயை மட்டும் அடைக்கவே முடியாது. நம்ம சமூகம் இப்படித்தான் இருக்கு, அதனாலதான் நல்லபடியா ஆகாமே உருப்பிடாமே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து முன் வச்சிருக்கிறாங்க. இந்த கல்யாணத்தை பத்தி நான் என்ன ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னா, திருமணம் பற்றிய புரிதல் இன்னைக்கு இருக்கக்கூடிய 2K கிட்ஸா இருக்கட்டும், ஜென்சி கிட்ஸா இருக்கட்டும், இல்ல 90s 80s 70s கிட்ஸா இருக்கட்டும், எல்லாருமே பெரும்பாலான மக்கள் புரிந்து கொள்ற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா,
தவறான கண்ணோட்டத்துல இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. என்ன அப்படின்னா இந்த வயசுக்குள்ள திருமணம் நடந்துடணும், 21 வயதுக்குள்ள பெண்ணோட வயசு இருக்கணும், ஆணோட வயசு 25க்குள்ள இருக்கணும் அப்படிங்கறத அவங்களே வந்து ஒரு கட்டமைப்பா உருவாக்கிட்டாங்க. அதை மீறி போறப்ப வந்து பாத்தீங்கன்னா வயசுக்கு மீறி வந்து கல்யாணம் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்னன்னா 30 வயசுல ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் பண்றப்ப ஏதோ முத்தி போனதா ஒரு டாக்கு, அதே மாதிரி 35 வயசுக்கு மேல ஒரு ஆண்மகன் கல்யாணம் பண்றப்ப இதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறா, இந்நேரம் புள்ள வந்து ஸ்கூலுக்கு போயிருக்கணுமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்கு. சோ இந்த சமூகத்தோட கட்டமைப்பு வந்து இந்த வயசுக்குள்ளதான் வரையறுக்கணும் அப்படிங்கிற ஒரு எழுதப்படாத ரூட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப வருஷமாவே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இயல்புக்கு மீறி அந்த வரையறுக்கப்பட்ட ரூல்ஸுக்கு மீறி சில விஷயங்கள் நடக்கிறப்ப அதை வந்து சாதாரணமா எடுத்துக்கக்கூடிய மென்டாலிட்டி இல்ல, மனப்பக்குவம் இல்ல. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா இஷ்டத்துக்கு வந்து பேசுறாங்க. அதுதான் வந்து நான் இந்த இடத்துல பாக்குறேன். 50 வயசுல இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை மிச்சம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை கழிப்பதற்கு தனக்கு ஒரு துணை வேணும் அப்படின்னு தேடுறதுல என்ன தவறு இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இப்ப பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க 2 பேரும் வந்து சின்னத்திரை பிரபலங்களாகவும் மீடியா பிரபலங்களாகவும் வெள்ளித்திரை பிரபலங்களாகவும் இருக்கிறதுனால இப்படி ஒரு அனுமானமா, இல்ல ஜெனரல் பப்ளிக்ல வந்து அந்த மாதிரியான விஷயங்களை வந்து கண்டும் காணாமலும் பட்டும் படாமலும் போயிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி வரத்தான் செய்யுது. அவங்க திவ்யா ஸ்ரீதர் நோட் பண்ணி சொன்ன மாதிரி எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குதுங்க. திருமணம் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா 2 உடல் வந்து இணைவதற்கான சொந்தக்காரங்க எல்லாரும் சேர்ந்து அபிஷியலா ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு லைசன்ஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அதை தாண்டி திருமணம் அப்படிங்கிறது உடல் ரீதியான உறவை தாண்டி 40 வயதுக்கு மேல மனசு வந்து ஒரு ஏக்கத்தை வெளிப்படுத்தும். அடுத்து வரப்போற காலகட்டத்தை இந்த தனிமை வந்து இருக்கக்கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து துணையா இருக்கணும், எனக்கு ஒண்ணுன்னா நீ இருப்ப, உனக்கு ஒண்ணுன்னா நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெச்சூரிட்டி லெவல் வந்து அந்த டைம்ல வந்து பில்ட் ஆகும். ஸோ அந்த ஸ்டேட்ல வந்து பாத்தீங்கன்னா யார் யாரெல்லாம் தனிமையில இருக்காங்களோ அது அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து விரக்தி ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட சூழல்ல இருக்கிறவங்க தான் இப்படி ஒரு 40 வயதுல 50 வயதுலேயே ஒரு துணை ஏற்படுத்தணும், ஒரு துணை வேணும்னு நினைக்கிறது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா அடுத்த லைஃப்பை வந்து அவங்க கரெக்டா பிளான் பண்ணியிருக்கிறாங்க. கடைசி காலகட்டத்துல தனிமை வேணாம்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கான வாழ்க்கை துணையை சரியான விதத்தை அமைச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு முற்போக்கு சிந்தனையில தான் அதை பார்க்கணுமே தவிர ஏன் வந்து அது உடல் ரீதியான தொடர்புக்காக அவங்க ஏற்படுத்திக்கிறாங்கன்ற ரொம்ப ரொம்ப அல்பத்தனமான ஒரு எண்ணத்தை மக்கள் வெளிப்படுத்துறாங்கிறதுல ஒரு மிகப்பெரிய டவுட் இருக்கு. நான் இந்த ஒரு விஷயத்த மட்டும் சொல்லல, இதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நடிகர் நெப்போலியன் அவருடைய மகனுக்கு வந்து திருமண நிச்சயதார்த்தம் நடந்தது. அப்போ வந்து மிகவும் மோசமான பல கமெண்ட்களை வந்து நான் பார்த்தேன். என்னன்னா அவர் வந்து அவருக்கு வந்து உடல் குறைபாடுகள் இருக்குது, அவரால் வந்து சராசரி மனிதனை போல எழுந்து நடக்க முடியாது, வீல் சேர்ல தான் அவருடைய வாழ்க்கை இருக்குது. இது எல்லாம் தெரிந்த பிறகும் ஒரு பொண்ணு வந்து அவங்களை திருமணத்திற்கு வந்து ஓகே பண்ணி நிச்சயதார்த்தம் நடந்து ஜப்பான்ல வந்து கல்யாணம் வரைக்கும் எல்லா விஷயங்களும் பண்ணிட்டாங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா அதுல ரொம்ப மோசமா நான் பார்த்த நிறைய கமெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இவரால் என்ன முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்றாரு, முதல் கேள்வி. அதுக்கப்புறம் பணம் இருக்கும் திமிரில் இப்படி பண்றாங்க. இதுவே வந்து சாதாரண ஒரு பையன், அதாவது ஒரு ஏழை வீட்டு பையனுக்கு இப்படி ஒரு சூழல் இருந்து எந்த பொண்ணாவது அவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வருவாங்களா? பணம் இருக்கும் திமிரில் தான் அப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து முன் வச்சாங்க. சோ இங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா திருமணம் அப்படிங்கிறது உடல் ரீதியான ஒரு தேவை, அதுக்காகத்தான் நடக்குது அப்படிங்கிற மென்டாலிட்டியில இருக்கிறதுனால மட்டும்தான் திரும்பி திரும்பி அவங்களுடைய எண்ணம் அதை மட்டுமே சுத்திக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுவான் அந்த பையன், இந்த பொண்ணை கட்டிட்டு அந்த பொண்ணோட வாழ்க்கை வீணா போயிருமே. சோ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமான தாட்ஸ் வந்து இதுல இருக்கிறவங்களோட எண்ணத்துல மட்டும்தான் அது வெளிப்படும். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா 2 மனசு சார்ந்த விஷயம், 2 பேர் வந்து கலந்து பேசிக்கிறதுக்கான விஷயம், லைஃபை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான விஷயம், 40 வயதுக்கு பிறகு வாழ்க்கையை பற்றிய புரிதலுக்கான விஷயம், இந்த மாதிரி எல்லாத்தையும் அடக்கியதுதான் இந்த திருமண பந்தம் அப்படிங்கிற புரிதல் இல்லாம தான் இன்னும் பல பேர் இந்த மாதிரியான கமெண்ட்ஸை வந்து பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நடந்த இந்த எல்லா விஷயங்களையும் வந்து பார்த்த பிறகு நான் என்ன ஒரு விஷயத்த சொல்லி இந்த வீடியோவை கன்க்ளூட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா தயவு செய்து மெச்சூரிட்டி அப்படிங்கிறதுலாம் வந்து ரொம்ப ரொம்ப பொத்தாம் பொதுவாக நம்ம சொல்லிக்கிட்டு போயிடுறோம். ஆனா நம்மளுடைய எண்ணத்தின் வெளிப்பாடுகளாக வரக்கூடிய கமெண்ட்ஸ்களை வந்து பாக்குறப்ப வந்து இன்னும் நம்ம ரொம்ப ரொம்ப சிறுபிள்ளைத்தனமாவோ இருக்கிறோமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா ஓரளவுக்கு பக்குவப்பட்ட மனதில் இருந்து இவ்வளவு பாவப்பட்ட வார்த்தைகள் வரவே வராது. ஆனா அதை மீறி வந்து வன்மம் முழுக்க இப்படி எல்லா இடங்களையும் போற போக்குல நீங்க தெளிச்சு விட்டுட்டே போறதுன்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அறியாமையை வந்து அப்பட்டமா வெளிச்சம் போட்டு காட்டுது அப்படிங்கிற மாதிரிதான்
தான் எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. தயவு செய்து அடுத்தவர்களுடைய சொந்த வாழ்க்கையில் வந்து எட்டி பார்த்து நீங்க பாக்குறீங்க, பார்த்துட்டு அப்படியே பார்த்த மேனிக்கு வந்து ஓகே ரைட்டு என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா அது லெவல் ஆஃப் மெச்சூரிட்டி. அதை தாண்டி என்ன இதுக்காக நீங்க பண்ணீங்க, ஏன் இதை பண்றீங்க, அந்த பொண்ணுக்கு வேற இது இல்லையா, இவருக்கு அந்த இது இல்லையா அப்படிங்கிற மாதிரி நீங்க இறங்கி விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களுடைய குப்பைகளை வந்து நீங்க சரியாக கவனிக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ தயவு செய்து அடுத்தவர்களுடைய சொந்த வாழ்க்கையில் எட்டி பார்த்து அதில் வந்து கமெண்ட் சொல்லி உங்களுடைய நிலையை வந்து நிறுத்திக்கணும் அப்படிங்கிற மென்டாலிட்டியிலிருந்து வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஸோ எந்த வயதில் திருமண பந்தத்தில் இணைவதற்கு அது அவங்களுடைய சொந்த முடிவு, அதை அவங்க எடுத்துப்பாங்க, அவங்க அந்த வாழ்க்கையை வாழ்ந்துப்பாங்க. ஸோ அதை வந்து அவங்க கிட்டே விட்டுடுங்க அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்டையும் இந்த இடத்துல வந்து நான் கேட்டுக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு எபிசோட்ல நான் உங்களை மீட் பண்றேன். மறக்காம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.